பஞ்சாபி சிக்கன் மசாலா இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா இந்த சண்டே கண்டிப்பாக செஞ்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள், கன்ஃபார்மாக பாராட்டுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 அன்னாச்சிப்பூ, 1 ஸ்பூன் சீரகம், 1 வரமிளகாய், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் 4-5 கூட சேர்த்துக்கலாம், கிரேவி நிறையா வரும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதக்கின அதே கடாயில் மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்சி அந்த வெங்காய பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். முக்கியமானது என்னென்னா இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. அதனால் நல்லா சுருளை இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட 2 தக்காளி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு அதை வேக விட்டுருங்க. அப்புறம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இப்போ எதுவும் சேர்க்க வேணாம், அதுலேருந்தே தண்ணி ஊறி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டுருக்கோம். இப்போ நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் சிம்லே வச்சு வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பஞ்சாபி சிக்கன் மசாலா ரெடி ஆயிரும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசைக்குன்னு வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். நான் ட்ரை பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.